मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्।
येलालमङ्गनवमालति मल्लिकाद्याः गन्धिनि नित्यममलानि लतासुमानि अर्चन्ति पल्लवकरैर्विनता गृहीत्वा श्रीचन्द्रशेखरगुरोत्तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् तुभ्यं रसालकदलीपनसादिवृक्षा कूजन्द्विगङ्गनिवहैर्मधुरं स्तुवन्तः माद्वीकसङ्गमधुरं फलमुद्वहन्ति श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् कावेरिवारि कृतमञ्जनपूतदेहा वेदादिमन्त्रनिवहैर्मुखरीकृताशा विप्रास्तुवन्ति सततं नतमस्तकात्मां श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् भक्ताश्च ते विहितकर्म च या विशुद्धाः भक्त्यार्जिताखिल विशिष्टफलैकहस्ताः त्वद्दर्शनमगकरं परिलब्धुकामाः श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् भूत्यासि तेन वपुषा भुवि शैव तत्त्वम् शक्त्यार्पितेन मनसा वरशाक्ततत्त्वम् नारायणेति वदता वदनेन विष्णोः तत्त्वं त्वया प्रकटितं तव सुप्रभातम् तत्त्वं त्वया प्रकटितं तव सुप्रभातम् स्वामिन् पदाब्जमधुपा इव भक्तलोकाः सेवां विधातु मधुना तव जागरूकाः उत्तिष्ठ पङ्कज पदानि निदाय भूमौ पूर्वं वदामि विनतस्तव सुप्रभातम् पूर्वं वदामि विनतस्तव सुप्रभातम् इत्यष्टकं शुभकरं कलिकल्मषघ्नम् भक्तेन केनचिदहो परिजल्पितं च उत्ताय जल्पति नरो विनत प्रभाते सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पुराणानां
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम्।
काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् मत्ते भतुल्यगमनं च निरीक्ष्यतेऽद्य यात्वा वनान्तरमनन्तगजाश्चलीनाः मत्ते भतुल्यगमनं च निरीक्ष्यतेऽद्य यात्वा वनान्तरमनन्तगजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यतिपुङ्गवतेऽनुकम्पाम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि यतिपुङ्गवतेऽनुकम्पाम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि
प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த கொரோனாங்கிற ஒரு பெரும் தொற்று உலகத்தில் பலவிதத்தில் தொந்தரவு பண்ணிட்டு ஜனங்களுக்கு பலவிதத்தில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. இந்த கொரோனாவை வெற்றி கொண்டு
இந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் போய் நாம் சகஜ நிலையில சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பகவான பிரார்த்தனை பண்ணி ஆண்டவனோட அருளால தான் இதை நாம சாதிக்க முடியும். அதுக்காக பல ஆச்சாரியெல்லாம் பல விதத்துல நமக்கு பாராயணத்துக்கு பல விஷயங்களை உபதேசம் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம ஆதித்ய ஹிருதயம் அதை பாராயணம் பண்ண போறா. அதை நாம கேட்டு நாமளும் பாராயணம் பண்ணி சூரியனோட அருள்னால நாம ஆரோக்கியத்தை அடையலாம். காரணம் சாஸ்திரம் சொல்றது ஆரோக்கியம் வேணும்னா பாஸ்கரனான சூரியனாலதான் அருளாலதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால நமக்கு இந்த வியாதி எல்லாம் பெருந்தொற்றெல்லாம் போய் ஆரோக்கியம் ஏற்பட சூரிய நாராயணமூர்த்தியை இந்த ஆதித்ய ஹிருதயத்தினால வழிபடலாம். இந்த ஆதித்ய ஹிருதயம் ராமாயணத்துல அகஸ்திய மகரிஷி ராமருக்கு உபதேசம் பண்றது. அதாவது ராவணனை ஜெயிச்சு வீரராகவனா விஜயராகவனா வரணும் அப்படிங்கறதுக்காக அகஸ்தியர் உபதேசம் பண்ணது. அப்படின்னா எவ்வளவு வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி உயர்ந்ததான அந்த ஆதித்ய ஹிருதயத்தை பெங்களூர் பசவங்குடியில ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அப்படின்னு வச்சுட்டு பல இளைஞர்களுக்கும் இன்னும் உத்தியோகத்துக்கு போறவா பல பேருக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்துருக்கார் பிரம்மஸ்ரீ டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்ல அவர்களோட மாணவர்கள்லாம் அந்த திருப்பி சொல்றாப்புல இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நமக்கு அவா நமது பெரியவா வானொலிக்காக கொடுத்திருக்கா. அவளுக்கு நன்றியை தெரிவிச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இது ஒலிபரப்பப்படும். இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்க கேட்கறதையே நீங்களும் திருப்பி சொல்றாப்புலதான் அது இருக்கு. அதை சொன்னேன்னா சூரியனோட அருணால நாம இந்த கொரோனாங்கிற பெருந்தொற்றிலேருந்து மீண்டு நாம ஆரோக்கியத்தோட ஆயுசோட சௌக்கியமா இருக்கலாம்னு உங்க எல்லோர்ட்டையும் கேட்டுக்கிறோம். எல்லோரும் அவசியம் கேட்டு பயனடையணும். மற்றவர்களையும் கேட்க முடியுமா நீங்க சொல்லணும். அதே போல இதை தொடர்ந்து வரும் வாரங்களில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு இது மாதிரி முக்கியமான ஸ்லோகங்கள் பல ஆச்சாரியர்களெல்லாம் சொன்னதை நமக்கு வழங்கறதுக்கு இருக்கா. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் வரும். அதை எல்லோரும் கேட்டு திருப்பி பாராயணம் பண்ணி பலனடைய முடியுமா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. அத ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ரம். அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. ஸ்ரீமத் அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஸ்ரீமதகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரஹ்மா தேவதா. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரஹ்மா தேவதா. அனுஷ்டுப்சந்தஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. த்யானம். ஓ
जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् तबोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् ॐ ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् ॐ ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् चिन्ताशोकप्रशमनमायुर्वर्धनमुत्तमम् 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 रश्मिबन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् ॐ
सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः ॐ सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः
घन वृष्टिरपां मित्रो विंध्य वीथिर्प्लवंगमः घन वृष्टिरपां मित्रो विंध्य वीथिर्प्लवंगमः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्न यामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने
कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। एन पापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम्। पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम्।
पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम् एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रघृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणबध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति ब्रह्मस्वरूपबुदये मध्याह्ने तु महेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः
अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। तन्नो आदित्यः प्रचोदयात्। तन्नो आदित्यः प्रचोदयात्। तन्नो आदित्यः प्रचोदयात्। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। तन्नः सूर्यः प्रचोदयात्। तन्नः सूर्यः प्रचोदयात्। तन्नः सूर्यः प्रचोदयात्। ॐ इत्यार्षे श्रीमद् रामायणे वाल्मीकीये आदिकाव्ये चतुर्विंशति सहस्रिकायां संहितायां युद्धकाण्डे आदित्यहृदयं नाम सप्तोत्तरशततमः सर्गः। ॐ शान्ति शान्ति शान्तिः। श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। பெரியவாச்சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். எழுதி வாசித்தவர்கள், பேசினவர்கள் எல்லாரும் சொன்னது அவர்களுடைய உணர்ச்சி வசத்தினால சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் அதில் எதுலேயும் ஏதாவது நமக்கு ஒரு குறை தோணினா அதை அவளுக்கு எடுத்து காட்டணும். அதேமா சொல்லினால் எல்லாரும் ஒரு விஷயத்து கூட சேர்த்துட்டே வந்து ஒரு விஷயத்தை மாத்திரம் சேர்த்துட்டே வந்து சொல்லியிருக்கா. இந்த நான் இத்தனை நாள் ஒரு வருஷத்துக்கு மேலாக நான் அநேக நாள் உபன்யாசங்கள்லாம் பண்ணியிருக்கேன். அந்த உபன்யாசங்களில் சொன்னபடி நாம் எல்லாரும் நடக்கணும். நாம் நடக்கிறது அந்த மாதிரி சொன்னபடி நடக்கிறது தான் அவர்களுக்கு நாம் செய்யும்படியான கைமாறு பிரத்யுபகாரம். இந்த ஒரு அபிப்பிராயம் எல்லாரும் பேசுன்னு சொல்லலை, அவாவா தனித்தனியாக ஒவ்வொருவரும் அந்த ஒரு அபிப்பிராயத்தை ஒன்று சேர்த்து சொல்லிகிட்டு இருக்கா. அது ஒன்று மாத்திரம் சொல்லாமல் இருந்தால் எனக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா என்னுடைய திருப்திக்காக தான் இவ்வளவும் எழுதி வச்சிருக்கா, இவ்வளவும் பேசியிருக்கா. அந்த ஒரு விஷயம் மாத்திரம் ஆனால் சொல்லிவிட்டேன். இனிமேல் சொல்லாமல் இருந்தால் திருப்தியாக இருக்குன்னு சொல்லி பிரச்சனை இல்லை. இனிமேல் அதை நினைக்காமல் இருந்தால் போகிறோம். இனிமையாக வேண்டிய காரியம் அதை நினைக்காம இருக்கணும். ஏன்னா இப்போ இத்தனை நாள் நான் உபன்யாசம் பண்ணி அந்த உபன்யாசப்படி இன்னும் நடக்க வேண்டியது பாக்கி இருக்கு. எல்லாரும் அந்த பாக்கி இருக்கிறத பூர்த்தி பண்ணிடணும் அப்படின்னு இனிமேல் நாமெல்லாம் சொன்ன உபதேசத்தில் ஏதாவது ஒரு அம்சத்தையாவது
நான் பூர்த்தி பண்ணிட்டேன், அதுதான் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பிரதிபகாரம்னு சொன்னேன். சொன்னதில் இன்னதோ எல்லாரும் செய்யலை, சிலது இத்தனை நாள் செய்யாது இனிமேல் செய்ய போகிற அப்படின்னு அர்த்தம் பண்ணுறதாகும் அது. அதனால் நாம் சொல்கிறதெல்லாம் எல்லோரும் செய்து விடுறா செய்யணும்னு நினைக்கிறதே ஒரு கணக்கு பார்த்துட்டு ஒரு காரியம் செய்ய தெரியாதவன்னு அர்த்தம் இருக்கு. நாம் சொல்கிறதெல்லாம் எல்லோரும் செய்து போகிறான்னு நினச்சோங்கன்னா சாத்தியம் இல்லை. இல்லை எவ்வளவோ அநேக இடைஞ்சல்கள் இருக்கும் உலகத்தில். முதல்ல நம்பிக்கை வரணும், நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் முடியும் சில பேரால், சில காரியம் முடியும் சில காரியம் முடியாது. அந்த மாதிரி அநேக காரியங்கள் இருக்கு. அதனால எல்லாரையும் எல்லாருடைய வாழ்க்கைகளையும் அடியோடு மாற்றிடுவோம் நினைச்சுண்டு ஒரு ஒரு காரியத்துக்கு பிரவர்த்திச்சாலனா அதே அவளுக்கு சரியா பட்ஜெட் போட தெரியல, சரியா பிளான் போட தெரியலன்னு அர்த்தம். அதனால நான் ஆனால் உலகத்தில் சில பேர்னால சில பேருடைய சிலருடைய உபதேசங்களாலேயோ சிலருடைய நூல்களாலேயோ உலகத்தில் இன்னும் சிலருடைய வாழ்க்கையானது வாழ்க்கை முறையே மாறுகிறது என்பது சில இடங்களில் பார்க்குறோம். அநேக மதஸ்தாபர்கள் பூர்வத்தில் இருந்திருக்க, அந்த மதஸ்தாபர்கள்னால அநேக மாறுதல்கள் ஒவ்வொரு காலங்களில் ஒரு புரட்சிகள் நடந்திருக்கு என்பது வாஸ்தவம்தான். ஆனால் என்ன அபிப்பிராயம், அதெல்லாம் அவர்களுடைய உபன்யாசத்தினால நடக்கலை, உபன்யாசத்தினால ஒன்றுமே நடக்காது அப்படின்னு அபிப்பிராயம் எனக்கு. பிரச்சாரத்தினாலேயோ உபன்யாசத்தினாலேயோ தற்காலத்தில் ஒரு சந்தோஷம் உற்சாகம் அது ஏற்படுமே தவிர, ஸ்திரமான ஒரு மாறுபாடு என்பது உபன்யாசத்தில் நடக்காதுன்னு என் அபிப்பிராயம். இப்போ இதுவரைக்கும் சொன்ன எல்லாரும் இத்தனை நாள் நான் உபன்யாசம் கொடுத்துட்டோம், அந்த உபன்யாசத்தில் கொஞ்சமாவது நாம் செய்ய வேண்டாமா, அதை அனுஷ்டானத்து கொண்டு வர வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த உபன்யாசத்தை கேட்டு ஏதாவது ஒரு மாறுபாடு ஏற்பட்டுருக்குமானா, அது இத்தனை நாளைக்குள்ளே எவ்வளோ மாறுபாடு ஏற்பட்டதோ அவ்வளோதான். அதுவும் உபன்யாசம் முடிஞ்சவுடனே அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். அதில் உபன்யாசத்தினால் ஏற்பட்ட மாறுபாடுங்கிறது இவருன தற்கால உற்சாகத்தினால ஏற்படக்கூடியது. அதனால் இதை நான் எதிர்பார்த்திருந்தா தப்பு. அதனால் அது சொல்கிறதும் இத்தனை நாளும் சரியாக முழுக்க செய்யலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்திருக்கோம், இன்னும் பாக்கி முழுக்க செய்யணும் அப்படின்னு சொல்கிறதும் எனக்கு ஒரு அவமானமாக இருக்குது. ஏதாவது ஒருத்தருடைய மனசில் அவர்களுடைய இதுவரைக்கும் இருந்த பழக்கமானது பழக்கத்தை கொஞ்சம் மாற்ற வேணும், மாற்றினால் அவர்களுக்கு நல்லது. சில பழக்கங்கள் நல்லதுக்கு இல்லாமல் கொஞ்சம் கெடுதலான பழக்கங்கள் அநேகம் வந்துட்டுது நம்ம தேசத்தில், ஜனங்களுக்கும் வந்துட்டுது அப்படின்னு அபிப்பிராயம் இருந்ததா, அது அவர்களுடைய பழக்கத்தை மாற்ற வேணும் என்றால் இந்த மாற்றுவதற்கு வேண்டிய ஒரு சக்தியினால் அது ஆகுமே தவிர உபன்யாசத்தினால் ஆகாது. அந்த சக்தி என்ன, பெருநாதன் மந்திரம் பண்ணுறதா இல்லை வேறு ஏதாவது வசம் பண்ணுறதா என்ன பண்ணுறது? ஏன்னா இதுவரைக்கும் எங்கேயாவது உலகத்தில் அநேக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையோ நல்வழி கொஞ்சம் அவனுடைய முறையை மாற்றி கொஞ்சம் வேறு தினசாக கொண்டு வந்திருக்கிறதோ, இது வரைக்கும் எந்த மாதிரி நடந்திருக்குன்னா யாருக்கு ஜனங்களுடைய ஒரு பழக்கங்கள்லாம் நல்ல பழக்கமாகணும், அவர்கள்லாம் நல்ல க்ஷேமத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கோ அந்த நல்ல பழக்கத்தை தானே அனுஷ்டிக்கணும். உபன்யாசமே பண்ண வேண்டாம். அவள் சொன்ன மாதிரி கடைசியில் தம்பரான் சொன்ன மாதிரி எங்கேயான ஒரு காட்டில் உட்காண்டிருந்தான்னு கூட இப்போ எங்கேயோ உட்காண்டிருந்தார். இப்போ நம்ம காலத்திலேயே நம் கொஞ்சம் ராமகிருஷ்ண பரமஹம்சா இப்போ ஊர் ஊராக என்னட்ட யாத்திரை பண்ணலை, ரமணர் யாத்திரை பண்ணலை, இப்போ அரவிந்த் கோஷ் யாத்திரை பண்ணலை. அவ இருக்கிற இடத்துல ஜனங்கள் தானாக போய் சேர்றதுக்கு ஆரம்பித்தா, அவர் அரவிந்த் கோஷ் கூட இன்னொரு வேடிக்கை, அவர் கர்மயோகின்னு அவர் பத்திரிகை போட்டிருந்தார், கர்மயோகம் தான் பிரதானம்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த சன்னியாசிகள்லாம் எல்லாத்தையும் சன்னியாசிகள்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கிட்ட எங்கேயானு போய் தனிமையாக உட்காந்துருக்கிறதுங்கெல்லாம் தப்பு, உலகத்துக்காக உழைக்கணும் அப்படின்னு
சன்னியாசாசிரமத்தினுடைய ஒரு முறைங்கிறது உலகத்தை விட்டுட்டு திறந்து விட்டு எங்கேயோ போய் உட்காந்துருக்கிறதா சன்னியாசாசிரமம் சொல்ற அந்த கொள்கை அது தப்பு. உலகத்துக்காக கர்மயோகம் பண்றதுக்கு தான் உழைக்கிறது. அதனால இந்த சன்னியாச முறை சரியில்லை, கர்மயோக முறை தான் சரி அப்படின்னு அதே தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அரவிந்த கோஷர். ஆனால் சன்னியாசம் பண்ணிட்டு ஆச்சாரியர் ரெண்டு மூணு ஆச்சாரியர் சங்கராச்சாரியர்களோ ராமானுஜாச்சாரியர்களோ மத்வாச்சாரியர்களோ இருக்கிறப்போ எத்தியந்திராள் அவளுக்கு பேர் எத்தியந்திராள்னு என்ன பண்ணியிருக்கா ஒரு நாள் இருந்த இடத்துல ஒரு நாள் எல்லாம் அது பாட்டுக்கும் ஒரே உலகம் முழுக்க ரெண்டு தரம் மூணு தரம் ஆசிரியர் சமாச்சாரம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கா அந்த சன்னியாசியர். இவர் கர்மயோகத்தை பிரதானம் பண்ணவர் அந்த உள்ள விட்டு வெளியில் வருது இல்லைன்னு உட்காந்துருக்காரு. புத்திரமே பார்க்கக்கூடாது அந்த உள்ள விட்டு வர்றது இல்லைன்னு சொல்லிட்டார் அவர் கர்மயோகியா இருக்கிறவர். அந்த மாதிரி மாறுதலா இருக்கு. அதனால யாரையாவது யாருடைய ஒருத்தர் பழக்கத்தை அவள் பழக்கம் அவளுக்கு நல்லதில்லை அந்த பழக்கத்தை மாற்றணும் அப்படின்னு நமக்கு ஆசை இருந்தானா அந்த அனுஷ்டானத்தை நம்ம செய்யணும். நம்ம மனசில் அதை நம்பிக்கை வரணும். முதல்ல உபன்யாசம் பண்ணால் கூட நம்பிக்கை இல்லாமே உபன்யாசம் பண்ணிடுவோம். முதல்ல நமக்கு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வர்றதுக்கு அப்புறம் நம்ம முதல்ல சரி பண்ணிக்கிறதுக்கு நம்மால் முடியுமான்னு முதல்ல பார்த்துக்கணும். நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு வெய்யறது ரொம்ப சுலபம். யாராவது ஒருத்தனுக்கு இன்னொருத்தனுடைய பழக்கத்தை மாற்ற முடியுமானால் அதுக்கு உபன்யாசமே வேண்டாம். அவன் எத்தனைக்கு எத்தனை அவனுடைய அதில் ஒரு நல்ல நம்பிக்கையும் முடிய வரைக்கும் தன்னை அவன் அடக்கிக்கொண்டு அந்தமாதிரி அடக்கி கொண்டு அந்த மாதிரி முறையில் தன்னை சீர்படுத்தி கொண்டிருந்தானால் அப்படி சீர்படுத்தி கொண்டவன் எவ்வளவு வரைக்கும் தன்னை சீர்படுத்தி கொண்டிருக்கானோ அவ்வளோ வரைக்கும் உலகம் சீர்படுத்து போயிடும். ஆலயம் சீர்படுத்தணும்னு மனசில் நினைக்கிறானோ அவள் சீர்படுத்தி போயிடுவான். அதனால என் அபிப்பிராயம் அது உங்களுக்கு ரொம்ப கடுமையாக தோணினாலும் கூட உலகம் இப்போ நான் சொல்கிறபடி எல்லாரும் கேட்கலன்னு உங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப பரிதாபப்படுறேன்னு என்ன ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பரிதாபப்படுறது நான் சொன்னது ஒவ்வொருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாளே இன்னும் எல்லாம் கேட்டால் தேவையே அப்படின்னு அந்த பரிதாபம் என்ன இதில் பண்ணணும்னா அவ்வளோ என்ன அடைக்கின்ற முடியாத சக்தி அவ்வளோதான் எனக்கு இருக்குது. என்ன எவ்வளவு அடைக்கின்ற எனக்கு இருக்கோ அது வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். இனி எவ்வளவு திரும்பணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ்வளோ என பேர் நான் கொடுத்து நான் சாமியை பிரார்த்திக்கிறதோ இல்லை சாமி பிரார்த்திக்கிறது திரும்ப கஷ்டப்படுறதோ பிரயோசனம் பண்றதோ எனக்காவது நான் சுத்தப்பட்டு ஆகிட்டேன்னா நீங்க எல்லாரும் சுத்தப்படுறது உபன்யாசம் பண்ணதுனால பிரயோஜனம் இல்லை. ஆனா இப்ப நான் உபயாசம் பண்ணுறது ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் உபன்யாசம் பண்ணிருந்தேன். இது வேலை வேலை கிட்ட வேலை என்ன இது உபன்யாசத்தான் சொல்றேன் ஒரு மூணு வருஷம் ஆகி எனக்கே தோன்றது. அவெல்லாம் சொன்ன மாதிரி பட்டத்துக்கு வரணும் பட்டத்துக்கு வரணும் பட்டத்துக்கு வரணும்னு ரொம்ப பேர் பிரார்த்திச்சா ரொம்ப நாளாக பிரார்த்திச்சா அப்படின்னு சொல்லியிருக்க எவ்வளவு பிரார்த்திச்சாலும் எவ்வளவு பேர் பிரார்த்திச்சாலும் எனக்கு இருந்த புரியாதமாக வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறது ஒரு புரியாத சுபாவங்கிறது ஒரு தப்பு தானே அப்படின்னு அதுதான் என்னத்துக்கு அப்படின்னு அந்த புரியாதத்தையாவது விட்டுடுவோம் அப்படின்னு புரியாதுன்னு ஜனங்கள் நினைச்சிருந்தேன்னா அது ஒரு குறையாக தோன்றது அனைவரும் பேருக்கு ஒரு குறையாக தோன்றது. அது வரைக்கிட்டோம்ட்டு எல்லாரும் திருந்து வாடா நான் வந்து எல்லாரும் இத்தனை பேர் சரியாக இனிமே சிகை வச்சுட்டு இனிமே சஞ்சாவனம் பண்ணிட்டு பிரம்மஹிக்கம் பண்ணிட்டு அப்படி இருந்தால் தான் வருவேன்னு சொன்னால் நான் என்ன நினச்சேன் அப்படியாவது சரி அது முடியாத காரியம் எப்படி வர்றதுன்னு தானே தள்ளி போட்டுருவாளுங்கிறதுக்காக சொன்னேன். தவிர இது நான் வரத்துக்காக இது பண்ணிட்டேன்னா அது பிரயோஜனம் இல்லை பிரயோஜனம் அது சாஸ்வதமாக இருக்கும் இருக்காது நான் போனவுடனே அது சரியாக போயிடும். அதனால் இந்த காரணத்தினாலேயாவது உபயோகம் இல்லாத காரியத்துக்கு எதுக்காக கூப்பிட்ற பட்டத்துக்கு நம்ம அதனால் பிரயோஜனம் இல்லாத காரியத்துக்கு நான் இது பண்ணுவானேன்னு சொல்லி ஏதாவது ஒரு அவளுக்கு ஒரு சமாதானப்படுத்தி பண்ணலாம்ங்கிறதுக்காக இது சொன்னது சார். அப்புறம் வெறும் பிடிவாதத்தை பிடிச்சிருக்கான்ட்டுருக்கேன்னு சொன்னால் அது வேண்டாம்னு வருது. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் வெறும் நித்தியங்காலம் வந்து உபன்யாசம் பண்ணிட்டு இருப்பானே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் அதிகமாக ஒன்றும் சொல்லலாம். அதுக்கப்புறம் இது என்னத்துக்கு இந்த உபன்யாசம் பார்த்துக்கணும் இருக்கா இதுன்னு ஒரு கச்சேரி மாதிரி இருக்குது அழகாக இருக்குது கேட்கறதுக்கு திருப்தியாக இருக்குது அது எதுக்காக இந்த காரியம் செய்யணும் அப்படின்னா அது நான் நினச்சேனோ இல்லையா தானாக ஒரு பிரயோஜனம் ஏற்பட்டுருக்கு. எனக்கு தானே ஒரு சந்தேகம் தானே ஒரு புஸ்தகத்தில் விஷயத்தில் சந்தேகம் ஒரு பதத்துக்கு அர்த்தம் தெரியல இந்த பச்சளைக்கு இன்னும் ஏதோ ஒரு பாஷையில் புரியாத பாஷையில் இருக்குது ஒரு பச்சளைக்கு அர்த்தம் என்ன பேர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகம் தானே வேறு தான் ஒரு பாஷையில் ஒரு பதத்துக்கு அர்த்தம் தெரியலன்னா நம் அதை தேடி கண்டுபிடிக்கிறதுன்னா ஒரு பத்து நாள் ஆகுது. ஒரு பத்து பேர் இருபது பேர் உட்காந்துருந்தானா அந்த சமயத்தில் எடுத்து போட்டால் சட்டுன்னு
எந்த சந்தேகமா இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தெரிஞ்சிருக்கு. உடனே அதுக்கு தெளிவு ஏற்பட்டு போயிடுறது. அந்த மாதிரி ஜனங்கள்லாம் நிறைய பட்டணத்துல வந்து கூடியிருக்கா, இப்போ படித்தவாளும் நிறைய கூடியிருக்கா, சாஸ்திரத்தில் படித்தவாளும் கூடியிருக்கா, லௌகீகத்தில் படித்தவாளும் கூடியிருக்கா, அன்னைக்கு பாஷையில் படித்தவாளும் கூடியிருக்கா. இந்த மாதிரி கூடியிருக்கிற வாழ்க்கத்தில் நாம் சில அபிப்பிராயங்கள்லாம் வச்சுட்டு இருக்கேன். இந்த அபிப்பிராயங்கள்லாம் சரியா ஏறுறா, எல்லாரும் சரியா எடுத்துக்கிறாளா? முதல்ல அபிப்பிராயம் சரியா இருந்தா அப்புறம் அந்த அபிப்பிராயத்துல நமக்கு நம்பிக்கை வருதா, அதுக்கப்புறம் நாம அனுஷ்டானம் பண்ண முடியுதாங்கிறது அப்புறம் பின்னால பார்த்துக்கும். அந்த மாதிரி நமக்கும் திடமான நம்பிக்கை வந்து நாமும் நம்ம அடைக்கிண்டு நம்ம அனுஷ்டானம் பண்ண முடியாத சக்தி வந்துதானே, அப்ப ஏதாவது நான் ஆரண்டு பிரியமா இருக்கும், அவளுக்கும் கொஞ்சம் அந்த சக்தி அவளுக்கும் வரும். அது இல்லாம நீ அதை பண்ண இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தானா பிரயோஜனம் இல்லாத காரியம். நான் ஏதாவது சொல்லி இருந்தா கூட அதெல்லாம் வாபிஸ் வாங்கிடுறேன். அதனால நான் வந்ததுல எனக்கு ஒரு பிரயோஜனம் ஏற்பட்டது. நிறைய என்னென்னமோ அபிப்பிராயங்கள் ரொம்ப நாளாக இருந்ததுல தோணிந்தே இருந்தது. அதெல்லாம் நிச்சயம் ஆயிரக்கணக்கான ஜனங்களை வச்சுண்டு, அப்படியே அநேகமாக படித்த ஜனங்களையும் வச்சுண்டு சொல்லிகிட்டே இருந்தோம்னா அநேக உபன்யாசங்களை நான் இது அப்படிதானா அப்படிதானா நானே எனக்கு சந்தேகத்தை கேள்வி கேட்டு அநேகம் பேர் அதுவும் சொல்லியும் இருக்கேன். பாதி உபன்யாசம் நான் கேட்டு அவா பதில் சொல்ல முடியாத உபன்யாசங்கள் தான் பாதி இருந்திருக்கு. அதுவும் அநேகமாக இந்த இப்போ இந்த சாத்திர மாசத்தில் சாத்திரி கீதோ உபன்யாசங்கிறதுல நான் உபன்யாசம் பண்ணதே குறைச்ச இருந்த உபன்யாசம் பண்ணதான் ஜாஸ்தி. அதனால ஒவ்வொருத்தரையும் உபன்யாசம் பண்ணிட்டு அதுதான் அப்பப்போ தெளிவுபடுத்தின விஷயங்களை. அதனால நாம் சில அபிப்பிராயங்கள் என்னன்னா ஒரு நாள 50 வருஷம் பெருன உட்காந்துருந்தோம்னா உள்ளே உட்காந்துருந்தோம்னா வீடு வாசல் அந்த பொறுப்பு பொறுப்பு இல்லாம சுவாமியில போய் உட்காந்து 50 வருஷம் உள்ளே உட்காந்துருந்தா என்னென்னமோ மனசுல தோணின்னு இருக்க முடியாது. அந்த தோணினதெல்லாம் சரிதானா அதெல்லாம் அலசி விடுவோம். அந்த எண்ணம் இல்லை, தானே அலசி முடியாத பிரயோஜனம் ஏற்பட்டுது இங்க வந்ததுனால. ஏன்னா வரலேன்னு சொல்லிட்டு இருக்காளே, இப்படி வாங்க சொல்லிட்டு இருக்காளே அப்படி தோணாம இருக்கணும் ஜனங்களுக்குன்னு அதுக்காக போய் போயிருப்பேன்னு போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 10 நாள் இருப்போம்ட்டு மெயில் பேப்பர் கூட போட்டான். 10 நாள் ஸ்டேனே போட்டான். 13 நாள் ஸ்டேயோ 11 நாள் ஸ்டேடோ முதல்ல வந்த நாளே போட்டான். நானும் இப்படி கிராக்கி பண்ணிட்டு தான் இப்போ 1.5 வருஷம் ஆகிட்டு எனக்கு. அதனால முதல்ல உபன்யாசம் பண்ணுற உத்தேசமே இல்லை. இருந்ததுக்கப்புறம் இப்படியே ஏதாவது வெறுநு இருக்கிறத வெறுநிருந்தால் இருக்கோம், இல்லாமல் வெறும் பேச்சா போறது, இல்லாமல் ஜனங்கள் தரிசனம் வருது, அதுவும் சிரமமாக தான் இருக்கும் உடம்புக்கு. அந்த சிரமத்துக்கு இதையாவது இதோ நமக்கு தோணு அபிப்பிராயங்கள் சொல்லிகிட்டே இருப்போமே இருக்கு. அதில் கொஞ்சம் அதை கிரகிக்கக்கூடியதான் இங்கே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கிடப்பா இந்த ஊரில் கிரகிச்சு அந்த சமயத்தில் சட்டின உபன்யாசம்னு பதில் சொன்னா கூட தனித்தனியாக அதை பேசிக்கிற சமயத்தில் கொஞ்சம் அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் தெளிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால அது பிரயோஜனப்பட்டது எனக்கு. இப்போ நான் பட்டணத்துக்கு வந்ததுக்கு காட்டிலும் அநேக அபிப்பிராயங்கள் எனக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவுபட்டுருக்கு. அது ஒரு பிரயோஜனம். இப்போ இங்கே வந்ததுக்குடைய பிரயோஜனம் எனக்கு தெளிவுபட்டுருக்கு. அதனால நான் உத்தேசமே நீங்கள்லாம் முந்தியும் நீங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணணுங்கிற உத்தேசமும் இல்லை, பின்னாலேயும் அனுஷ்டானம் பண்ணுங்கிற உத்தேசமும் கிடையாது. நீங்கள் அதை பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. தானாக உங்கள்கிட்ட எனக்கு பக்தி வந்ததுன்னா தானாக பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சு. ஆனால் இதுவரையும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறதுன்னா அவ்வளோ பக்தி வந்திருக்குன்னு அர்த்தம். முழுக்க வரலன்னா அவ்வளோ பக்திக்கு நான் இன்னும் பாத்திரம் ஆகலைன்னு அர்த்தம். அதனால ஏன் நான் பாத்திரம் ஆகலைன்னா நான் இன்னும் சுத்திப்படுத்துக்கல அப்படின்னு அர்த்தம். அதனால் நான் என்னை சுத்திப்படுத்திக்கணும்னா சுவாமிகிட்ட உங்களுக்கெல்லாம் நல்ல இப்போ கடைசியில் நம்ம கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் சொன்ன விஷயத்தில் அப்படின்னு சொன்னார், நமக்காக பகவானை பிரார்த்திங்கோன்னு சொன்னார். அவர் கேட்டுன்றது அப்படி மரியாதையாக கேட்டுட்டார், எனக்காக பகவான் நான் பிரார்த்திச்சுக்கலாம், எனக்கு பகவானை பிரார்த்திச்சுன்னு நான் சுத்தமாயிட்டேன், நீங்களாம் சுத்தமாயிடுவேன், என்னண்டு உங்களுக்கெல்லாம் அன்பு இருக்கிறதுனால. அதனால் எனக்கு பகவான் அனுகிரகம் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கெல்லாம் தானே அனுகிரகம் வந்து வந்துடுறது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் வந்து நல்ல புத்தி வரணும், நல்ல தர்மத்தில் சத்தம் வரணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறத காட்டிலும் எனக்கு நான் அந்த அனுபவம் வரணும் எனக்கு வரணும்னு அந்த நான் பிரார்த்திச்சேன்னா அதான் அர்த்தம் அதுக்கு இன்னும் நான் வச்சுருட்டேன் இல்லை. அதனால அவர் சொன்னாலும் சொல்லாம வரணும் அதுதான் அது ஒன்றும் வழி, வேற எல்லாம் வரணும் வேற வழியே கிடையாது. அதனால இதெல்லாம் விஷயங்களை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்குவோம். அந்த தெளிவுபடுத்தின விஷயங்களை அது அதுக்கு உபயோகப்பட்டது நான் இங்கே இந்த 1.5 வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் அதை நான் அனுஷ்டானம் பண்ண வேண்டியது அப்புறம் என்னுடைய கடமை. என்ன நான் என்ன அதை பண்ணிட்டு இருக்கு, என்னைக்காவது பண்ணிட்டு என்ன முடிஞ்சுதானா, அப்போ நீங்கள்லாம் லோகம் முழுக்க ஆதாரமே இருக்காது அப்படிங்கிற அர்த்தம். ஏன்னா என்ன இவ்வளவு ஜனங்களும் நீங்கள் நினைச்சிருக்க ஒரு பழக்கம் ஏற்பட்டு போச்சு. எனக்கு பழக்கம் எனக்கு என்ன நான் சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு முடிஞ்சுதானா, எனக்கு தெரியாதவா கூட சுத்தமாயிடுவா. ஆகையில் நீங்கள்லாம் இவ்வளவு ஜனங்கள் நித்தியம் ஒரு 1.5 வருஷம் பழகி இவ்வளோ ஆகிட்டு ஆனால் நீங்கள் சுத்தப்படுறதுல சந்தேகமே இல்லை. அதனால் நான் பண்ண வேண்டியது பிரார்த்தனை பண்ணி என்னை சுத்தப்படுத்திட்டு நான் எதை இப்போ நல்லா
ஏதாவது சாஸ்திரம் அஸ்திரம் அது லௌகீகம் எல்லாத்தையும் கலந்து கலந்து இதுதான் தத்துவம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு என்ன மனசுல நான் முடிவு கட்டின்னு இருக்கேன்னா இப்போ இந்த ஒரு வருஷம் உபன்யாசம் பண்ணதுல இருந்து அதே அனுபவம் பண்றது பெரிய காரியம். ஒரு சின்ன போட்டோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கே சிரமமா இருக்கு, ஒண்ணு கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுங்கிறது குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது எவ்வளவு சிரமமா இருக்கு, ஒவ்வொரு மனுஷனுடைய லைஃப் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது எத்தனை சிரமமா இருக்கு. விஷயம் தெரிஞ்சா கூட அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வந்து சரியா போக்கஸ் ஆறதுங்கிற இதுல இந்த போக்கஸ் ஆறதான் கஷ்டமா இருக்கு ஒரு வாழ்க்கையிலையும். அந்த போக்கஸ் நான் போக்கஸ் பண்ணிவிட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு எல்லாம் தானா ஸ்ரத்த வந்துடும். அது இல்லைன்னா அதுக்காக உங்களுக்கு குத்தம் இல்லை. அதனால நீங்க இதுக்காக கஷ்டப்பட வேண்டாம். நம்ம பிரியா சொன்னாலே நம்ம பண்ணலையே பண்ணலையே அவாழ்ஞ்சினாலே இவாழ்ஞ்சினாலே அப்படின்னு துக்கப்பட்டா துக்கம்தான் மிச்சம். அதனால ஒன்றும் துக்கப்பட வேண்டாம். ஏதோ நாங்கள் வந்து ஏதோ இந்த மாதிரி விஷயங்களை சவகாசப்பட்ட சமயத்தில் இப்படியே நாம் வந்து அலசிக்கிற மாதிரி அலசிங்க அவ்வளோதான் முடியும். அதுக்கு மேலே அனுஷ்டானம் பண்ணுறதுங்கிறதுக்கு நம்முடைய பழக்கம் தான் காரணம். இவ்வளோ தூரமாவது இங்கே இந்த விஷயத்துக்கு பாக்கி எத்தனையோ விஷயங்களுக்கு ஜனங்கள் சேர்ந்து இந்த விஷயங்களை ஒரு கண்ணுக்கு ஆனந்தமாக ஒரு பாட்டு கேட்குறதோ அல்லது ஒரு சித்திரமான ஒரு படங்கள் பார்க்குறதோ ஒரு நாடகங்கள் பார்க்குறதோ அல்லது நாட்டியங்களை பார்க்குறதோ இப்படி அதில் இந்திரியங்களுக்கு தற்கால வச்சு இருக்கிறதுல ஜனங்கள் நிறைய சேர்றது. அது இல்லாமல் ஒரு கதைகளை கேட்குறது அப்படின்னு பரந்தநாதேஸ்வரர் கதை சொல்கிறார், சிவராமகிருஷ்ணன் பாகவதம் சொல்கிறான்னா அதில் ஒரு கதையில் இருக்க முடியாது. அது கதாத்வாரா கொஞ்சம் தர்மம் அங்கே ஒரு கதையை வச்சுன்னு தர்மம் சேர்றது அப்படி அதுக்கு ஜனங்கள் சேர்றது. இல்லாமல் ஒரு பெரிய இராஜாங்க கட்சிகள் அநேக இதுகள் இருந்தானா அதில் இராஜாங்கத்திலேருந்து பெரிய மனுஷாலும் சரி ஜனங்களுடைய ஒரு ஒரு கட்சி அபிமானத்திலாலும் சரி அதையும் ஜனங்கள் சேர்றது. அது ஒன்றும் இல்லாமல் இந்த மாதிரி சத்விஷயங்களை ஏதோ கதையும் இல்லை பாட்டும் இல்லை கூத்தும் இல்லை கட்சியும் இல்லை இராஜாங்க சம்பந்தமும் இல்லை இருந்தாலும் இந்த விஷயங்களை பற்றி நாம் அலசறதுக்காக எனக்கு நீங்கள்லாம் உபயோகப்பட்டேன். அதனால நீங்கள்லாம் க்ஷேமமாக இருங்க, அதுக்கு நீங்கள் உபயோகப்படுறது முடியும் தான். முடிஞ்ச சமயத்தில் அதை ஞாபகப்படுத்திங்க, அதான் ஞாபகப்படுத்தின் தான் ஊரம். இந்த வேதத்திலே சொல்லியிருக்கு அஸ்வமேச யாகத்தை பற்றி சொல்கிறப்போ இந்த அஸ்வமேசத்தை ஏன் மொத்தம் பண்ணுறானோ அவன் வந்து பெரிய மகாபாபங்களை எல்லாம் தாண்டி விடுறான். இந்த அஸ்வமேசங்களை பண்ணுறது மாத்திரம் இல்லை இந்த அஸ்வமேச பிரகாரம் என்னதுன்னு தெரிஞ்சுங்கன்னு இருக்கானே அவனும் இந்த மாதிரி பெரிய பிரம்மஹத்தியெல்லாம் தாண்டி விடுறான்னு அந்த மனசில் ஒரு தரம் இப்போ நான் அவங்களெல்லாம் வச்சுட்டுன்ற வருஷம் அநேக விஷயங்களை சர்ச்சை பண்ணி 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 அலசி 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 எனக்கு ஒரு தெளிவுபடுத்தின்றேன்னு சொன்னேனே. அந்த மாதிரி அநேகம் பேர் தெரிஞ்சவளும் இங்கே சேர்ந்துருக்கிறதுனால நான் தெளிவுபடுத்தின்றேனே. அந்த மாதிரி நீங்களும் அதே மாதிரி அது ஒன்று மாதிரி இதெல்லாம் நாம் என்னமா இருக்கணும் நாம் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத மனசில் மாத்திரம் சாவகாசம் இருக்கிற சமயத்தில் ஆலோசி பார்த்துங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் அனுஷ்டானம் பண்ணுங்க அனுஷ்டானம் பண்ணாதான் பாவம் இல்லாமல் நமக்கு நன்றி நன்றி இல்லாதவ நீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்புன்னு என்ன அபிப்பிராயம் ஒன்று சொல்லணுமானா இது நான் சொல்றேன். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க எப்படி இருக்கணும் அதுக்கும் இருக்கு எவ்வளோ தூரம் வித்தியாசம் இருக்கு அதை நம்மளால எவ்வளோ முடிகிறதா முடியுமா முடியாதா இல்லாமல் முடியாதவனா அதான் அதுதாவது நல்லது அப்படிங்கிறதையாவது மனசில் நினைச்சிருந்தா போகிறோங்கிறது தான் என் அபிப்பிராயம். உங்களை அனுஷ்டானத்தை மாத்துறதுங்கிறது பெரிய காரியம். இப்போ நானே என்னுடைய அனுஷ்டானத்தில் மாற்ற முடியலன்னா அப்புறம் என்ன நம்பின்னு இருக்கிறவ நீங்கள் நான் பண்ணிட்டு தான் உங்களை இது பண்ணணும். ஸ்வயம் தரிதுமட்சமாக கசமசு பரான் தாரியத்துன்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால் ஏதானத்தில் பெரிய மதாச்சாரியாலாம் வந்து ஒரு மதங்களை புரட்சி பண்ணி பெரிய அநேக ஜனங்களை ஒரு காலத்தில் பெரிய சாந்தாலாயும் இந்தாலாயும் அநேக பேர் இப்போ அந்தந்த காலத்தில் ஒரு மத ஸ்தாபகால் பண்ணினான்னு சொன்னால் அது காரணம் அவள் வந்து அதே மாதிரி அனுஷ்டிச்சுருந்தா அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையே அந்த மாதிரி சீர்படுத்தி சரிப்படுத்திக்க முடியாது சக்தி வாழ்க்கை இருந்தது. அதனால தான் லோகம் முழுக்க ஒரு மதஸ்தாபனம் ஆனது அப்படியாச்சு. அது இல்லாமல் வெறும் உபன்யாசம் பண்ணுறதுனால உலகம் முழுக்க சரியாக போகிறதுங்கிறது நினைக்கிறதே தப்பு. அந்த மாதிரி நான் நினச்சிருந்தா கூட நான் நினச்சது கூட தப்பு தான் சரியாக போகிறதுண்டு. அதனால நான் நினைக்கவும் இல்லை. அதனால் நான் வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் பகவானை இவ்வளோ தூரம் நீங்கள்லாம் உபகாரமாக இருந்தால் எனக்கு இந்த மாதிரி ஒரு சாஸ்திர விஷயங்களை சொல்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் உற்சாகமாக அதை வந்து கவனிக்கிறதுக்கும் சர்ச்சை பண்ணுறதுக்கும் சந்தோஷப்படுறதுக்கும் அதில் ஏதாவது இது இருந்தானா அதை வந்து சந்தேகம் கேட்குறதுக்கும் இல்லை ஆட்சேபங்கள் இருந்தானா இப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கும் இதுக்கெல்லாம் நீங்கள்லாம் எனக்கு இத்தனை நாள் 1.5 வருஷம் உபகாரமாக இருந்திருக்கேன். அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப தெளிவு கொடுத்துட்டேன்னா இன்னும் கொஞ்சம் பகவானை நான் பிரார்த்திச்சுட்டுருக்கேன். என்னை பகவான் வந்து சுத்தப்படுத்தி என்னை சுத்தப்படுத்தணும்னு ஒரு பிரார்த்தனை பகவானது நான் பண்ணிக்கணும் பண்ணுறேனா இல்லையா பண்ணிக்கணும்னு நினைவாக இருக்கேன். இப்போ பண்ணும் இப்போ இப்போ இந்த பேசுறதுனால தான் அந்த நேரமாக வருது இல்லாமல் அது கூட வராது பேசுறதுனால அதில் அதை நான் பண்ணிக்க வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி பண்ணி என்னைக்காவது எனக்கோ இன்னும் யாருக்கோ யார் இருந்தபடி பண்ணாலும் சரி
அதுக்காவது அந்த மாதிரி பகவத் அனுகிரகம் ஏற்பட்டு அவரால் தன்னுடைய ஆத்மாவை சரியாக சீர்படுத்திட்டாங்கன்னா அப்போ சற்றன் லோகம் முழுக்க சரியாயிடும். அப்போ அப்போ அந்த மாதிரி அனுஷ்டானங்கள் முழுக்க மாறணுமானா அந்த மாதிரி சரியாகும். அப்படி மாறலன்னா புத்தினாலேயாவது அப்பப்போ ஆலோசிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நாம் தெளிவுபடுத்திட்டு தான் இது நல்லது அப்படிங்கிற எண்ணமாவது இருந்ததுன்னா அதுவே நமக்கு சேமத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு. புத்தினாலேயாவது இது நல்லது, நாம் இருக்கிறது நம்மளால முடியலை, அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது எப்போ முடிகிறதோ அப்போ வந்து பூர்த்தி ஆகட்டும் அப்படிங்கிற எண்ணமாவது இருந்து இருக்கிறதான் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதனால் இப்போ வந்து இதனால நாம் எல்லாரும் பெரிய வாசனத்தை அனுஷ்டானம் பண்ணணும் அனுஷ்டானம் பண்ணணும்னு நான் சொல்லி நாம் பகவானிடத்தில் சொல்லணும். இது வீர எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணல, நான் அனுஷ்டானம் பண்ணணும்னு பகவானை சொன்னால் தானா அனுஷ்டானம் லோகத்தில் இந்த ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எங்கள் காரியம் அது, அதை நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்கலையா, எங்கள் காரியம் அது. உங்கள் காரியம் இந்த மாதிரி மனசில் இந்த மாதிரி அப்பப்போ எது நாம் எப்படி இருக்கோம் இன்னும் எப்படி இருக்கணும் அதுக்கு அதுக்கும் வித்தியாசம் என்ன, சரி நம்மளால் முடியலை முடியாமலும் அதுதான் நல்லது அப்படிங்கிற எண்ணமாவது உங்களுக்கு இருந்துருக்கிறது பெரிய க்ஷேமம் அப்படின்ட்டு சொல்கிறது. எல்லாரும் இவ்வளவு ஜனங்களுடைய ஒரு பழக்கம் வழக்கம் வந்ததுனால எனக்கு வேறு பொழுதுபோக்கு இல்லாமல் இந்த நல்ல பொழுதுபோக்காக வச்சு இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நித்தியம் ராத்திரி 2 மணி 3 மணி இதுலேருந்து நல்ல பொழுதுபோக்காச்சு. அதனால் எல்லாருக்கும் மொத்தத்தில் எல்லாருக்கும் ஒரு நல்ல பிரவர்த்தி ஏற்பட்டு எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணுங்கிற மொத்தமான ஒரு பிரார்த்தனையை நான் பகவானிடத்தில் நான் செய்ய வேண்டியது. எனக்கு ஏதானும் உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவோம் சக்தி பகவான் கொடுத்தாருன்னா அந்த அனுகிரகம் பண்ணுறேன் உங்களுக்கு. எப்பவும் நல்ல நல்ல சித்தவர்த்தியோட ஒரு குறவு இல்லாமல் இகலோகத்திலையும் ஒரு ஈதிபாசம் இல்லாமல் க்ஷேமமாக இருந்துட்டு நம்முடைய சந்ததிகளும் நல்ல வழியில் வரும்படியாக ஒரு எண்ணம் ஒன்றும் மனசில் இருந்துட்டுருக்கணும். அது அனுஷ்டானத்தில் தானாக வருது ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தினால தான் சுயமாக அதுபடுத்து அப்படின்ட்டு அதைத்தான் உள்ளத்தில் சொல்லணும்ட்டு. அதனால் இனிமேல் உபன்யாசம் பண்ணுறவா இனிமேல் எப்போ உபன்யாசம் பண்ணாலும் பிரியாசனத்தில் கொஞ்சமாவது நாம் அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப குறவாக இருக்குங்கிற வார்த்தை கூடாது அப்படின்ற அர்த்தம். எல்லாரும் யோகாசனஸ்தான் சுகினோகுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, அந்த எண்ணம் தான் நம்மளால முடியும். அதுக்கு மேலே முடிகிறதுங்கிறது வெறும் வெறும் பிறலி தான் பேச்சு தான் அது. அந்த எண்ணமாவது நமக்கு இருந்துன்னு இருக்கட்டும், அந்த எண்ணத்தையாவது நான் இருந்ததுன்னு நம்ம சுகமாக இருப்போம் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு. இதில் ஒரு தப்பு இருக்கு, இத்தனை சொன்னதில் ஒரு தப்பு இருக்குன்னு சொன்னேன். அந்த தப்பு அவ சொன்னதில் உங்களுக்காக நான் பிரார்த்திக்கிறதுன்னு சொன்னதே இல்லை, எனக்காக நான் பிரார்த்திச்சுன்னா உங்களுக்காக அப்புறம் எல்லாரும் சேர்த்து நீங்கள் வேற நான் வேற இல்லை எல்லாரும் சேர்ந்து தான் நான் எனக்கு பிரார்த்திச்சுட்டா உங்களுக்கு எல்லாம் பிரார்த்திச்சு பண்ண மாதிரி எல்லாம் அபேத புத்தியோட பிரார்த்திச்சுக்குவேன். நம பார்வதி பதயே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாளை தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதில் எளிமையாக சுலபமாக எது இருக்கோ அதை நான் இப்போ சொல்கிறேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்தில் ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்போ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ.
ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்ம ரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சித பதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராச்சர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. பயாபகாய நமஹ. யஜ்ஞ புருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞ சம்பன்னாய நமஹ. யஜ்ஞ சஹாயகாய நமஹ. யஜ்ஞ பலதாய நமஹ. யஜ்ஞ பிரியாய நமஹ. உபமான ரஹிதாய நமஹ. ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ. கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ. சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ. அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ. குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ. கனகாபிஷிக்தாய நமஹ. ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ. சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ. மூக வாக்தான நிபுணாய நமஹ. நேத்ர தீக்ஷாதானாய நமஹ. த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ. கான ரச பிரியாய நமஹ. பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ. சகல கலா சித்திதாய நமஹ. சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ. அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ. அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ. நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ. பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ. பாதயாத்திரப்ரியாய நமஹ. நானாவித மதபண்டிதாய நமஹ. ஸ்ருதிஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ. தேவயக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ. ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ. தர்சனானந்தாய நமஹ. அத்வைதானந்தபரிதாய நமஹ. அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ. சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ. ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ. தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ. வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ. ராமகதா ரசிகாய நமஹ. வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ. ஹிருதய குஹாசயாய நமஹ. சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ. கேதாரேஸ்வரநாதாய நமஹ. அவித்யாநாசகாய நமஹ. நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ. லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ. லிங்கஸ்வரூபாய நமஹ.
சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ. காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ. ஜிதேந்திரியாய நமஹ. சரணாகத வத்சலாய நமஹ. ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ. டமருகநாத வினோதாய நமஹ. விருஷபாரூடாய நமஹ. துர்மத நாசகாய நமஹ. ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ. மிதாஹாராய நமஹ. மிருத்யுமோசக சக்தியாய நமஹ. ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ. தாசானுக்ரஹ காரகாய நமஹ. அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ. சர்வலோக க்யாதசீலாய நமஹ. வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ. ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. பரமேஷ்டி குருப்யோ நமஹ. பராத்பர குருப்யோ நமஹ. குரு பரம்பராபியாம் நமஹ. குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அத நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம். நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவாசரம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா
ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம்.
பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.